நாம் இப்போ வைக்க போகிற ரெசிபியோட பேர் வந்து இஞ்சி குழம்பு. இஞ்சி வந்து ஒரு துண்டளவு நான் எடுத்துருக்கேன். கொஞ்சம் ஒரு 10 பல் பூண்டு, ஜீரகம், மிளகு, சிகப்பு மிளகாய், தனியா, கொஞ்சம் துவரம்பருப்பு. இந்த துவரம்பருப்புலாம் போட்டு வறுத்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுத்துக்கணும். வறுத்துட்டு அது கூட தேங்காயும் கொஞ்சம் வச்சு அரைச்சிக்கணும். இப்போ தேவையான குழம்புக்கு தேவையான வெங்காயம், பூண்டு, மிளகாத்தூள், தக்காளி, கறிவேப்பிலை, வானலியில் ஒரு கொஞ்சமாக எண்ணெய், துவரம்பருப்பு ஒரு 2 ஸ்பூன், சிகப்பு மிளகாய், சீரகம், மிளகு, வந்து ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கணும். பொடியாக நறுக்குன இஞ்சி வந்து அவங்கவுங்க தேவைக்கு அவங்க குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுருக்காங்க. சரியா? பெருங்காயமும் போட்டுக்கணும். ஆறதுக்குள்ள நம்ம குழம்புலாம் ரெடி பண்ணிக்கணும். கடுகு போடுறேன். ஜீரகம் போட்டுருக்கேன். 2 தக்காளி போட்டுருக்கேன். தேங்காயும் சிவப்பு மிளகாயும் அரைச்சிட்டேன். அது கூட இதை வச்சு கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சோம். ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சிருக்கோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் மிளகா பொடி போடுறேன். பார்த்துட்டு கூட போட்டுக்கலாம். அளவு புளி ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதை நான் வச்சுருக்கேன். நம்ம தேவையான கழுவி தண்ணி சேர்த்துக்கணும். இல்லை, தேவையான அளவு தண்ணி வச்சுருக்கோம். ஒரு 4-5 ஸ்பூன் கொத்தமல்லி போடணும். எண்ணெய் கொத்தமல்லி போட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மித்தாக்கி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.